Hello friends, welcome to Kritika's cooking. இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறது சளி பிடிக்கிறது, தொண்டை கரகரப்புக்கான சிம்பிள் ஹோம் ரெமெடி தான் பார்க்க போறோங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரிக்வெஸ்ட், நீங்க நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறீங்கன்னா வீடியோ கீழ உள்ள ரெட் கலர் subscribe பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கூடவே வர பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனா வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்குற இந்த ஹோம் ரெமெடியானது வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு நமக்கு எளிமையாக கிடைக்கக்கூடிய பொருட்களை வச்சு செய்கிற ஒரு கஷாயம் தாங்க. இந்த கஷாயம் செய்ய தேவையான பொருட்கள்னு பார்த்தோம்னா இஞ்சி, சீரகம், மிளகு, துளசி, ஓமவல்லின்னு சொல்லக்கூடிய கற்பூரவல்லி இலைகள் தாங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் இதோட வெத்தலையை கூட சேர்த்துக்கலாம். கம்மார் வெத்தலை சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி வெத்தலை இதையோட சேர்த்துக்கலாம். இப்போ இஞ்சியை தோல் சீவி 1 இன்ச் அளவுக்கு ஒரு துண்டு எடுத்து வச்சுருக்கேன். இலைகளை எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இஞ்சியை கஷாயத்தில் நசுக்கி தாங்க சேர்க்கணும், அதனால் ஒரு உரலில் சேர்த்துருக்கேன். இதோட ஜீரகம், மிளகையும் சேர்த்துக்கலாம். இந்த அளவுகள் எல்லாமே 2 டம்ளர் கஷாயம் வரத்துக்கு தாங்க சொல்லியிருக்கேன். நீங்கள் கஷாயம் அதிகமாக வேணும்னா இதே அளவுகளை டபுள் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். இப்போ இஞ்சி, மிளகு, ஜீரகத்தை நல்லா நசுக்கி ஒரு பேஸ்ட் மாதிரி எடுத்துக்கலாம். நான் வீடியோவில் காட்டுறது போல் நல்லா நசுக்கி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் 2 டம்ளர் அளவுக்கு தண்ணியை சேர்த்துருக்கேன். 1/2 லிட்டர் தண்ணி அளவுக்கு இருக்குது. இதில் துளசி, ஓமவல்லி, நம்ம இடித்து வச்சுருக்கிற இஞ்சி, மிளகு, ஜீரகத்தையும் இதோடு சேர்த்துக்கலாம். இப்போது இந்த பாத்திரத்தை ஸ்டவ் பற்ற வச்சு ஸ்டவ் மேலே எடுத்து வச்சிடலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு 1/4 மணி நேரம் கொதிக்க விட்டால் போதும். நல்லா கொதித்து வந்துடும். நம்ம ஊற்றினா 1/2 லிட்டர் தண்ணி 1/4 லிட்டர் அளவுக்கு ஆகிற வரையும் கொதிக்க விடணுங்க. இந்த கஷாயத்தை பெரியவங்கள்லேருந்து சின்னவங்க வரையும் எல்லாருமே குடிக்கலாம். அளவு பார்த்து எடுத்துக்கணும். இப்போ பார்த்தோம்னா நம்ம வச்ச 1/2 லிட்டர் தண்ணி 1/4 லிட்டர் அளவுக்கு கொதித்து நல்லா சுண்டி வந்துருச்சு. இந்த கஷாயத்தை ஒரு டம்ளருக்கு ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இதோட நாட்டு சர்க்கரை இல்லைன்னா தேன் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். தேன் சேர்க்குற மாதிரி இருந்தால் கஷாயம் வெது வெதுப்பாக இருக்கும்போது தான் சேர்க்கணும். அவ்வளவுதாங்க, நம்மளுடைய கஷாயம் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் யாருக்காச்சும் கோல்டு காஃபி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஒரு கஷாயத்தை போட்டு கொடுத்து பாருங்கள். கண்டிப்பாக அவங்க ரிலீஃபாக ஃபீல் பண்ணுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கிருத்திகாஸ் குக்கிங்க்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. தேங்க்யூ.